கரடியே காரி துப்பியே எங்கள் வீட்டு அரசரை பார்த்து. குட் மார்னிங் எல்லாரும். மார்னிங். இப்போ வந்து இங்கே வேலூர் தானே, வேலூரில் இருந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக நாங்கள் போக போகிறோம். முடிச்சுட்டு அப்படியே அடுத்த ட்ரிப் என்ன ஹில்ஸ் ஏறப்போகிறோம். அப்படியே ஷூட் பண்ணிகிட்டே இருந்தோம். நீங்களும் எங்களோட ட்ராவல் பண்ணி. ஆமாம், ஹில்ஸ் எப்படி இருக்குது, ஏன்னா நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம்ல, இது வரைக்கும் இங்கே வந்ததில்லை. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி, அதுவும் எப்படி இருக்குன்ற ரிவ்யூவும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி டே 2 அப்படியே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே வாங்க எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். ஸோ எங்களோட காஸ்டியூம் வந்து இதுதான். தீபாவளி எனக்கு வந்து ஆல்ரெடி இங்கே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இந்த க்ரீன் எல்லோ ரெட். என்னோட வந்து எனக்கு பிடிச்சி வாங்கணும் இந்த குட்டி வந்து. அப்புறம் இதுவும் வந்துட்டு ஆக்சசரிஸ் வந்து மேக்ஸிமம் ஒரே மாதிரி தான் எல்லா ட்ரிப்லையுமே இப்படி தான் இருக்கும். பட் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் ஹைலைட்டடாக உங்களுக்கு சொல்லலாம். அவ்வளோதான். ஸோ பசங்களோட காஸ்டியூமே காமிச்சிடலாம். கீழே போயிட்டாங்க. இதில் நல்லா தெரியுது ட்ரெஸ்ஸு. இந்த கண்ணாடி ஊற்றுக்கோங்க, நம்ம ரூமில் இருக்கிற கண்ணாடியிலே காமிச்சிருக்கலாம். சரி, போயிட்டாங்கடா பாருங்க. ஃபஸ்ட்டு ரவா கேசரி. நான் தான் சொன்னேன்ல. ஆமாம், சும்மா நீங்கள் உங்கள் அம்மா பண்ணுற மாதிரிலாம் எதிர்பார்க்கக்கூடாது. அது வந்து பாயில்டு எக்கு. நான்வெஜ்ஜும் இருக்குல்ல. நான் చేస్తున్నాను. கோழி குழம்பு. இதுதான் நம்ம கேட்டகரி. பொட்டேட்டோ வெஜஸ். ஆமாம், ஸ்டார்டர்ஸ் பாயில் வெஜிடபிள்ஸ், அதாவது இது கான்டினென்டல் ஸ்டைலில் வச்சுருக்காங்க. மிக்ஸ் வெஜ் மசாலா, சாம்பார், வடை, பொங்கல். ரெண்டு பேரும் சீர்க்கங்காய் சட்னியா, இட்லி, ப்ரெட்டு, சாஸு. இது வந்து சீரியல்ஸ், மிக்ஸ் வெஜ்ஜால டோனட்டு, கோல்டு மில்க், ஹாட் மில்க் எல்லாமே இருக்குது. இது வந்து போரிட்ஜ், பிளெயின் தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை, மசாலா தோசை. ட்ரெஸ் இல்லை, எல்லோ கலர் தானே. ஸோ கிளம்பியாச்சு இங்கேருந்து. ஏலகிரி மலை ஏற போகிறோம். மலையோட இங்கே ஆல்டிடியூட் ஹைட்டு போட்டிருக்காங்க 1410 மீட்டர்ஸ் இருக்கும் அப்படின்னு. ஸோ 14 ஹேர்பின் பென்ஸ் இருக்கான். அப்படியே நம்ம பார்த்துட்டே போகலாம் ஒன்று ஒன்றா. இது வந்து சிங்கிள் ரோடு தான் போல இருக்குல்ல. அப்போ டவுனும் இதே மாதிரி தானா? திருப்பதி மாதிரிலாம் அப்புக்கு ஒன்று டவுனுக்கு ஒன்றுலாம் இல்லை போல இருக்கு.
மாதிரி லொக்கேஷன்லாம் ஆக்சுவலி நம்ம வந்து பார்த்து ரசித்தாதான் முடியும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் நமக்கு அதோட ஃபீல்லே வேறு லெவலில் இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக யாரெல்லாம் முடியுமோ கண்டிப்பாக வந்து ஒரு தடவை பாருங்கள். ரொம்ப தூரம் நம்மளால் ஊட்டி கொடைக்கானல் போக முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்க சென்னையில் பக்கத்தில் இருக்க ஏலகிரிக்கு வந்து பார்க்கலாம். நல்லா ஹேர்பின் பெஞ்சில் வளைஞ்சி வர்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் ரொம்ப சில்லுன்னு இல்லாமல், ஆக்சுவலி இந்த டைம் 11:30 வந்து சில்லுனும் இல்லாமல் வெயிலும் நல்லா தெரியாமல் நல்லா ஒரு இதமான ஒரு கிளைமேட்டாக இருக்குது. நல்லா இருக்குது. நம்ம மேலே ரீச் ஆனதுக்கப்புறம் தான் எக்ஸாக்ட்லி அங்கே இருக்கிற கிளைமேட்டும் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும். ஸோ ஆன் தி வேல நாங்கள் பார்த்தது எல்லாத்தையும் ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள் எங்களோடையே. ஸோ அந்த மலையோட அந்த மேலே இதை பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா க்ரீனரியாக அப்படியே சொல்லவே முடியாது, எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. எங்களுடைய டெஸ்டினேஷனுக்கு ரீச் ஆகிட்டோம். உள்ளே வந்தோடனே சிட்டி ரொம்ப கசகசன்னு இருந்தது. பார்த்தோன்னே மெட்ராஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு. ஆனால் வெயிலும் அடிக்குது. நல்லா நைட்டு போகாது ஓவர் குளிரா இல்லை வந்து ஓவர் ஜில்லா. ப்ரிப்பேர்டாக தான் வந்திருக்கோம். இந்த ரிசார்ட்டே நல்லா இருக்குல்ல. ஸோ இது எல்லாத்தையும் சுற்றி காமிக்கிறேன். பசங்களை நீங்கள் என்ன விளாட்றீங்க? நீங்கள் என்ன விளாட்றீங்க? என்ன விளாட்றீங்க? ஃபுட்பால் கீழெல்லாம் போட்டு விளாட்லாம், மேலே போட்டு விளாட்றீங்களே. இது என்ன கேமு? அப்போது பவுன்சிங் பால் கேமா? இங்கே பாருங்கள், என்ன பாருங்கள், எங்கே ஓடுறீங்க? ஓய் ஓய். இங்கே லேண்ட்மார்க் ஹோட்டலில் இங்கே வந்து எங்களோட ரூம் டூர் பார்க்க போகிறீங்க. இதுதான் ஹோட்டல் லேண்ட்மார்க்கில் எங்களோட ரூமு. ஸோ இது ஒன் ஆஃப் தி ரூமு. ஸோ இன்னும் ரூமில் கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஸோ அதனால் அதை எடுக்கல. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மொத்த ரூமே இவ்வளோ தான். உங்களுக்கு அப்படியே பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஒரு வியூ. இது வந்து நம்மளோட 4 ஸ்டார் ஹோட்டல், அந்த ஹோட்டல் ரேஞ்சில் இல்லை அப்படின்னா கூட இது வந்து ஒரு ஹோம் ஸ்டைல் குக்கிங். பட் சுற்றி ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஈச் அண்ட் எவ்ரிதிங் நாங்கள் மேக்ஸிமம் கவர் பண்ணுறோம். நல்ல ஒரு க்ரீனரியோட சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஃபீலு. ஸோ இங்கே வந்து பெட்டு வந்து நல்லா ஒரு பெரிய கிங் சைஸ் பெட் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே என்னன்னு தெரியல. ஸோ இங்கே வந்து ஒரு டேபிள் வச்சுருக்காங்க, நமக்கு ஃபோன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து டென்டல் கிட்டு, அதுக்கப்புறம் இது வந்து மெனு கார்டு. அப்புறம் அப்படியே போனோம் அப்படின்னா முக்கியமாக நமக்கு வந்து கிட்ஸுக்கு பார்க்குறதுக்கு டிவி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்குது ஒரு விஷயம். ஏன்னா இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு செய்கிறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று இருக்குது. பட் ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே இருக்காது. அப்புறம் இந்த இதில் வந்து
இது தனியாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வாஷ்ரூம் வந்து அந்த ஸ்டார் ஹோட்டலில் இருந்த அளவுக்குலாம் இருக்காது, பட் நீட்டாக இருக்குது. ஹோம் ஸ்டைல் நம்ம ஸ்டே அப்படின்னு சொன்னாங்க. ஹோம் ஸ்டே தான். நாங்கள் இங்கே பக்கத்தில் ஒரு முருகன் டெம்பிள் இருந்தது, அதுக்கு நான் போயிட்டேன். அதான் அவங்க நெத்தியை பார்த்தாலே தெரியுது. ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்காது. அதுவும் வந்து நடுவில் கிளிப்பிங்ஸில் வரும் பாருங்கள். ஆமாம். அப்புறம் வந்து இங்கே இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா அந்த ரூம்லேயும் இருந்தது, இங்கேயும் இருக்குது. ஒரு பால்கனி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ 2 நாள் ஸ்டே பண்ணால் இங்கே காலையில் சும்மா உட்காந்து ஸ்டே பண்ணலாம். ஸோ ஒரு சுமார் பால்கனிக்கு ரொம்ப அப்படியே ஆகா ஓஹோ பால்கனி இல்லை. அப்புறம் இங்கே ஒரு விண்டோ, அவ்வளோதான். ஒரு சின்ன ரூம் தான், ஒரு ஹோம் ஸ்டைல் ரூம். ஏன்னா இது வந்து ஒரு இருக்கிற மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் நல்ல ஒரு ப்ளே ஏரியா சொல்லிட்டு ப்ளே ஏரியா இருக்காத சுற்றி எல்லாம் காமிக்கலாம்னு சொன்னாங்க. அது எல்லாமே இருக்கிறதுனால நல்ல ஒரு என்ஜாயபுளாக அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். கிளைமேட் நல்லா இருக்கு, ஜாலியாக நடந்துட்டு இந்த ரெசார்ட்டில் நடந்தாலே போதும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஏலகிரியில் இங்கே ஒரு முருகன் டெம்பிள் இருக்குது, சூப்பராக இருக்குது. அங்கே தான் இப்போ வந்திருக்கோம். பிளான்டேஷனுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பனி வந்து ரொம்ப விழுந்து செடி எல்லாம் அவ்வளோ இதெல்லாம் இருக்காது. ஸோ மலை ஊர் அப்படிங்கிறதுனால வேடன் வேட்டு வச்சு அவங்க வந்து மானவங்கெல்லாம் வந்து வழிபடுவாங்க போல இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு ஷெட்லாம் போட்டு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. போமா அப்பயே நீங்கள் இந்த பக்கம் கூட கிளம்பல, இவங்க 2 பேரும் ஆரம்பிச்சாச்சு. பசிக்குது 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 பசிக்குது. ஸோ ரூம்லேருந்து அப்படியே வெளியே வந்தால் நல்ல ஒரு இந்த எஃபெக்ட்டு. ஸோ இதுதான் மெயின் ரிசப்ஷன் நினைக்கிறேன்ல. இது வந்துருப்பேன். எங்கள் அக்கா இதை பார்த்தோன்னே ஓட்டு இது மாதிரி இருந்தது, ஆஸ்பத்திரி மாதிரி இருக்குன்ட்டாமா, இப்படி ரூமாக இருந்தோடனே. உங்களை பார்த்தா ஏலகிரியில் இருக்கிறவங்க மாதிரி இருக்க போல இருக்கு. அதான் அவரை பார்த்தா தான் இருக்குது, அப்படியே சொந்த ஊருக்கார மாதிரியே இருக்காரு. பெஸ்ட் ட்ரெஸ்ஸை பார்த்தா தான். இங்கே ஹோட்டல்லையே லஞ்சு சாப்பிட்டோம். லஞ்ச் வந்து பஃபே லஞ்சுன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ லஞ்ச் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது, எங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. ஓகேவாக இருந்தது. பென்ஸ் பார்க்கில் இருந்த அளவுக்கு இங்கே வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இல்லை. ஸோ இது வந்து ஒரு ஹானஸ்ட்டாக சொல்லணும் இல்லையா, அதனால தான். ஸோ முடிச்சுட்டு ஆக்சுவலி ரொம்ப சாரி, இந்த விளாக் வந்து ரொம்ப கண்டினியூ ஆகிட்டே போகுது. ஏன்னா ரொம்ப பெருசாகுது, ரொம்ப போர் அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ 2 வீடியோவாக அப்டேட் பண்ணி போடுறது. ஸோ இந்த டேயில் தான் வந்து நாங்கள் வந்து லேக் போயிட்டு அந்த மாதிரி சில இதெல்லாம் பண்ணோம். ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதுதான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணது. ஸோ நாளை விளாகில் அது எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணுறோம் நாங்கள். ஏன் அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் மேலே வீடியோ போட ரொம்ப மாதிரி போர் அடிக்குமே அப்படிங்கிறதுனால தான். ஸோ அதோட வந்து முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டே நாங்கள் அப்படியே கிளம்பி வர்றது தான். ஸோ மேபி நாளையோட இந்த விளாக் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம யூஷுவலான ரொட்டீன் வந்து நமக்கு பேக் டு நார்மல் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான். இதில் என்னென்னா நான் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம ஹோட்டல் ரிவ்யூ, இந்த ஃபுட் ரிவ்யூலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ நாள் இவ்வளோ பார்ட்ஸாக போட வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பேர் பண்ணிக்கோங்க கொஞ்சம். ஸோ ஸ்டே டியூன்ட், உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் நிறைய விஷயங்கள் நெக்ஸ்ட் vlogலையும் வந்துட்டே இருக்க போது. பாய்.